நம்ம இந்தியன் குக்கிங்க்கு டிஷ்வாஷர் செட் ஆகும் வாங்கலாம் அப்படின்னு நான் சொன்னப்போ எங்கள் வீட்டில் ஒரு ஆள் வேணவே வேணாம் வேலைக்கே ஆகாது அப்படின்னாங்க. அது வேற யாரும் இல்லை, எங்க அம்மா தான். இந்த தாட் உங்களுக்கும் இருந்தா இதை பாருங்க. இந்த LG டிஷ்வாஷர்ல நான் 2 நாள் ஓல்டான காஃபி கப்பு, காஞ்சி போன மாவு பாத்திரம், இட்லி தட்டு, குக்கர், டீ பாத்திரம் எல்லாமே வந்து லோட் பண்றேன். ஆட்டோ மோட்ல வச்சு ஆன் பண்ணி விட்டுறேன். இது எப்படி கிளீன் பண்ணுச்சு அப்படின்னு உங்களுக்கு காமிக்கிறதுக்கு முன்னாடி, இது 14 பிளேஸ் செட்டிங்ஸோட வர ஒரு டிஷ்வாஷர். இதுல அட்ஜஸ்டபிள் ரேக் சிஸ்டம் வந்து இருக்கு. இதுல இருக்கிற டைன்ஸ் எல்லாத்தையும் படுக்க வச்சுட்டு நம்ம பேனு, குக்கர் எல்லாத்தையும் வந்து வச்சுக்கலாம். அது மட்டும் இல்லாம அப்பர் ரேக்கை வந்து நீங்க ஹைட் அட்ஜஸ்ட் ஆல்சோ வந்து பண்ணிக்கலாம். ஸோ இது கண்டிப்பாவே இந்தியன் குக்கிங்க்கு இந்த 2 ஃபீச்சர்ஸும் செம்ம யூஸ்ஃபுல். இந்த LG டிஷ்வாஷர்ல குவாட் வாஷ் வந்து இருக்கு. அதாவது 4 ஸ்ப்ரே ஆர்ம்ஸ் யூஸ் பண்ணி எல்லா சைட்ல இருந்து வந்து வாஷ் பண்ணுவோம். ஆல்சோ இதுல மல்டி டைரக்ஷன் ரொட்டேஷனும் வந்து இருக்கு. அண்ட் ஆல்சோ இதுல ஸ்டீம் வச்சு ஆவி வச்சு நம்ம இந்தியன் குக்கிங்ல வர டஃப்பான ஸ்டெயின்ஸ், கரைகள் எல்லாத்தையும் வந்து ரிமூவ் பண்றதுக்கு இது வந்து உதவும். LG இதை Truesteam அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அண்ட் ஆல்சோ இதை யூஸ் பண்ணி ஸ்டீம் ட்ரை ஆல்சோ பண்ணிக்கலாம். அண்ட் இப்போ கிளீனிங் வந்து முடிஞ்சிருச்சு. பாருங்க, காஞ்சு போய் உள்ள வச்ச டம்ளரு, கடாயி, பாத்திரம் எல்லாமே எப்படி கிளீனா புத்தம் பூஸ் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ டிஷ்வாஷர் வேணவே வேணாம்னு சொன்னேன் எங்க அம்மா. இப்போ டெய்லி நைட் ஆனா டிஷ்வாஷரை லோட் பண்ணிடு அப்படின்னு சொல்லிட்டு ஏன்னு சொல்லிட்டு அவங்க போய் படுத்துறாங்க. அந்த அளவுக்கு டிஷ்வாஷர் ரியலாவே யூஸ்ஃபுல்லா இருக்கு எங்களுக்கு. ஸோ நீங்களும் இந்த LG டிஷ்வாஷர் வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா லிங்க் வியூ ப்ராடக்ட்ல இருக்கு.